Hi everyone. Today Netflix ஓட நியூ ஃபியூச்சரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நெட்ஃப்ளிக்ஸ் சினைசரோட கொலாபரேட் பண்ணி ஸ்பேஷியல் சவுண்டை அவங்க பிளாட்ஃபார்மில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது செலக்டட் மூவிஸ் அண்ட் ஷோஸ்க்கு மட்டும்தான். மோஸ்ட் ஆஃப் டைம் சில சவுண்ட்ஸை நோட்டீஸ் பண்ண மாட்டோம். பட் இந்த ஃபீச்சரால் சீன்ஸோட அட்மாஸ்பியர் சேஞ்ச் ஆகும்னு நெட்ஃப்ளிக்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த ஃபீச்சர் எல்லா டிவைஸ்லேயும் ஒர்க் ஆகும். பட் வாட்ச் பண்ணுற கண்டென்ட் அந்த ஃபீச்சரை சப்போர்ட் பண்ணணும். இந்த ஃபீச்சர் ஜூலை 8 இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நெட்ஃப்ளிக்ஸ் சர்ச் பாரில் ஸ்பேஷியல் ஆடியோன்னு சர்ச் பண்ணால் அதை சப்போர்ட் பண்ணுற கண்டென்ட் வரும். இந்த ஸ்பேஷியல் ஆடியோ ஃபீச்சர் ஏற்கனவே நெட்ஃப்ளிக்ஸில் இருக்கிற ஃபீச்சரான 4K கண்டென்ட் HDR, டால்பி அட்மாஸ் அண்ட் இட்ஸ் ப்ராப்பர்ட்டரி நெட்ஃப்ளிக்ஸ் கேலிப்ரேட்டட் மோடோட ஆட் ஆகுது. நெட்ஃப்ளிக்ஸ் லோ காஸ்ட்டில் ஆட் சப்போர்ட்டட் டயரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதா அதோட CEO டெட் சாண்ட்ராஸ் சொல்லியிருக்காரு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you all in next video. Until bye from ABD.